So hey friends, welcome back to our channel. So இன்னைக்கு இந்த வீடியோல எந்த ஒரு மோட்டரைஸ் கண்டோட வாக் அரவுண்ட் ரிவ்யூ நான் உங்களுக்கு எட்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இட்ஸ் டுகாட்டியோட ஸ்கிராம்ப்ளர் எஸ்டியோட ஸ்கிராம்ப்ளர் சின்ன ஸ்பூஃப் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ எஸ்டியோட ஸ்கிராம்ப்ளரோட ஃபுல் அண்ட் டீட்டெயில் வாக் அரவுண்ட் ரிவ்யூஸ் வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வண்டியோட எல்லா இன்டர்ஃபேஸும் நான் சொல்கிறேன். ஏகப்பட்ட ஃபீச்சர்ஸ்க்கு அப்டேட்ஸ்லாம் இந்த வண்டியில் இருக்குது. ஸோ ஃப்ரண்ட் இன்டர்ஃபேஸ்லேருந்து நம்ம எப்போ போல போயிடலாம். ஸோ லெட்ஸ் கோ கைஸ். ஸோ ஃப்ரண்ட் அப்படின்னு எடுத்துக்கும் போது நமக்கு தெரியுது எக்ஸ்பல்ஸ் மாதிரி இருக்கிற ஒரு எல்இடி லைட் ஒரு ரெப்ளிகான்னு தான் சொல்லணும். வண்டியில் எல்லாமே கிட்டத்தட்ட ரெப்ளிகா மாதிரி தான் இருக்குது. அப்புறம் ஹெட்லைட்டில் பார்த்தீங்கன்னா சின்ன எஸ்டியோட லோகோஸ் கொடுத்துருக்காங்க. இண்டிகேட்டர்ஸ்லாம் அப்படியே ரெட்ரோ ஸ்டைலில் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ரெட்ரோ ஸ்டைல் பைக் தான். எக்ஸ்ட்ரா அந்த அட்வென்ச்சர் பம்பர்ஸ் ஆட் ஆகிருக்கு வண்டியில். அதுவும் நல்லா பில் குவாலிட்டியில் தான் இருக்க மாதிரி தெரியுது. பிளாஸ்டிக்கில் கீழேயும் பிளாஸ்டிக்கில் தான் வந்து வருது. ஓகேங்களா, கீழே பம்பர்ஸ் வந்து மட்கார்ட்ஸ் பிளாஸ்டிக்லாம் வருது வண்டியை பொறுத்த வரைக்கும். ஸோ ஸ்போக்ஸ் வீல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க வண்டியில் வந்து ஸ்போக்ஸ் வீல்ஸ் கொடுத்துட்டு ஸோ டியூவல் சேனல் ஏபிஎஸில் கொடுத்துருக்காங்க. இதோட குவாலிட்டியும் நல்லா தான் இருக்குது. மேலே மட்கார்ட்ஸ் வந்து வண்டியில் ஸ்போக்ஸ் வீல்ஸ் கொடுத்து டியூவல் சேனல் ஏபிஎஸ் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு விஷயம். ஸ்போக்ஸ் கொடுத்தனால டியூபிள் டயர்ஸாக வந்து கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டோட இன்டர்ஃபேஸ் வந்து 190ல் R19 இன்ச்சில் வருது ஸ்போக்ஸ் வீல்ஸ் வந்து. அதுக்கப்புறம் அந்த சார்ஜிங் சாக்கெட் நம்ம வந்து சொன்ன மாதிரி ஃபியூச்சர்ஸுக்கு அப்டேட் டைப் சி வரைக்கும் அவுட்புட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். சூப்பரான விஷயம். அப்புறம் பாருங்கள் எவ்வளோ ஃபியூச்சர்ஸுக்கான ஒரு ஆப்ஷன்ஸ்னு. ஸோ இதோட கிளஸ்டரோட செட்டிங்ஸில் எல்லாமே சேஞ்ச் பண்ணிக்கலாம். 3 மூட்ஸ் இருக்குது. ரோடு, அப்புறம் ஆஃப் ரோடு, அதுக்கப்புறம் ரெயின், 3 மூட்ஸ் வந்து இந்த வண்டியை பொறுத்தவரை கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து கேலிபர் ஃப்ளோட்டிங்கில் கொடுத்துருக்கிறதுனால வண்டியோட ஹைட் வந்து நல்லா இன்க்ரீஸாக இருக்கும். எஸ்டியோட லோகோஸ் வந்து நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க வண்டியை பொறுத்த வரைக்கும். நல்ல ஒரு பில்ட் குவாலிட்டியில் இருக்குது வண்டி. அதை மெயினாகவே சொல்லி ஆகணும். வண்டி வந்து நல்ல பில்ட் குவாலிட்டியில் இருக்குது. டியூவல் சேனல் ஏபிஎஸ் கொடுத்து. ஸோ கலர்ஸ்னு எடுத்துக்கும்போது 6 கலர்ஸ் இருக்குது. இப்போ நான் எட்டுருக்கிறது ரெபல் ரெட்டுங்கிற கலர். நான் மோஸ்ட்லி ட்ரை பண்ணுறேன். எல்லா கலர்ஸும் 8 வரை ட்ரை பண்ணுறேன். ஸோ இங்கே பாருங்கள் லோகோஸ் வந்து நல்லா மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்புறம் பாருங்கள் ஃபுட் வைக்கிறதுக்கு நல்ல ஒரு பேடிங் மாதிரி பெட்ரோல் டேங்கில் கொடுத்துருக்காங்க. டேங்க் பொறுத்த வரைக்கும் அதுவும் நல்ல ஒரு டச்சாக தான் இருக்குது வண்டியில். ஸோ 6 ஸ்பீட் மேனுவல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க வண்டியை பொறுத்த வரைக்கும். ஸோ ஸ்ட்ரோக் வந்து 65 mm கொடுத்துருக்காங்க. BS6 நார்ம்ஸ் படி வந்துருது. எஸ்டியோட லோகோ நல்லா பெருசாக மென்ஷனாக இருக்குது. ஸோ இந்த வண்டியோட ஸ்பெக்ஸ் போல போயிடலாம். ஸோ இது வந்து 28.7 bhp பவர்ஸும் 28.2 Nm ஆஃப் டார்க்கும் ப்ரொடியூஸ் பண்ணுது. லிக்விட் கூல்டு இன்ஜின்ஸ் தான். அப்படியே ஜாவோட இன்ஜின் மாதிரியே தான் நமக்கு வந்து தெரியுது. பில்ட் குவாலிட்டி நல்லா ஜாவோட இன்ஜின் மாதிரியே கொடுத்து வச்சிருக்காங்க. ஸோ செயின் ட்ரைவ் வெஹிக்கிள் தான் வருது. 1 கியர் டவுன், அப்புறம் 5 கியர்ஸ் அப்பில் தான் வண்டி வந்து கொடுத்து வச்சிருக்காங்க. ஸோ ஃபியூல் இன்ஜெக்ஷனில் வருது. ஃபியூல் டேங்கோட கெப்பாசிட்டி வந்து நல்லா டூரர் கொடுக்குற மாதிரி 12.5 லிட்டர்ஸில் ஃபியூல் டேங்கோட கெப்பாசிட்டிஸ் வந்து கொடுத்துருக்காங்க வண்டியை பொறுத்த வரைக்கும். ஸோ ஃப்ரண்ட்டில் 19 இன்ச் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் வீல் நமக்கு பெருசாக தெரியுது. பேக்லனா 17 இன்ச்சாக வீல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. பேக் வீலோட இன்டர்ஃபேஸ் வந்து. ஸோ டெலஸ்கோபிக் அண்ட் காயில் ஸ்ப்ரிங்கில் வந்து ஃப்ரண்ட் சஸ்பென்ஷன்ஸும் பேக் வந்து ட்விங் ஸ்ட்ரோக்கில் அப்சர்வபிள்ஸ் வித் கேஸ், அந்த கேஸ் சஸ்பென்ஷன் சொல்லுவாங்களே, ஸோ அந்த டைப்பில் கொடுத்துருக்காங்க. பின்னாடி பாருங்கள் நல்ல ஒரு டேஞ்சர் லைட் செட்டப்பு, அப்புறம் டியூவல் எக்ஸாஸ்ட்டு. அப்புறம் வண்டியோட எக்ஸாஸ்ட் ஒன்று மெயினாக கேட்டுருங்க. நல்ல ஒரு பீட் கிடைக்குது. ஜாவா மாதிரி சலசலப்பு இல்லை, உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சுக்கணும். நல்ல ஒரு பீட் கிடைக்குது வண்டியை பொறுத்த வரைக்கும். சீட் இந்த பேட்டர்னில் நல்லா டூரிங் கிடைக்கிற மாதிரி சீட்ஸ் வந்து நமக்கு கிடச்சிருது. நல்ல ஒரு அப்கிரேட் ஹேண்டில் பார்ஸு அந்த ஸ்டேவோட வச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு லுக் வந்து வண்டி கிடைக்குது. ஸோ இதுதான் வண்டியோட லுக்கு. அப்படியே ஸ்கிராம்ப்ளரோட ரெப்ளிகா வந்து உங்களுக்கு தெரியலாம். எப்படி தான் இப்படி கொடுக்குறான்னு தெரியல. பேட்சிங் அப்படியே மாற்றி. ஸோ சூப்பராக இருக்குது வண்டி வந்து. ஸோ இந்த வண்டியோட ப்ரைஸிங்ஸ் வந்து 2,50,000 கிட்ட வருதுங்க. ஆன் ரோடு வந்து திருப்பூரோட ஸ்டாண்டர்ட் ப்ரைஸிங்கு. ஸோ நமக்கு இன்றைக்கி வண்டி ஆஃபர் பண்ணியிருக்காது திருப்பூரில் இருக்க சக்தி ஜாவா. ஸோ அவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் எல்லா வண்டியும் ஸ்டாக்ஸில் வச்சுருக்காங்க. உங்களுக்கு அவைலபிளாக கொடுப்பாங்க. ஓகேங்களா, ஸோ இதுதான் வண்டியோட இன்ஜின்ஸு. ஸோ இந்த வண்டியில் நான் இன்னொன்று என்ன நோட்டீஸ் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன ரெப்ளிகாவாக கொடுத்துருந்தாலும் அதே ஜாவோட பில்ட் குவாலிட்டி மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. 182 kg வண்டியோட வெயிட் வந்து. அப்போ யோசிச்சு பாருங்கள். டியூவல் சேஸ்லாம் கொடுத்து சூப்பரான வெயிட்ஸில் கொடுத்துருக்காங்க. அப்புறம் நான் சொல்ல வேணாம், உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். அப்படியே ஜாவோட ஒரு ரேடியேட்டர்ஸ், அப்புறம் கீழே கிராஷ் கார்ட்ஸ் வந்து இன்ஜினுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. டியூவல் எக்ஸாஸ்ட் வந்து வருது. அதே மாதிரி ஜாவா 2.1 மாதிரியே வந்து 2 சைட்ஸில் வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க டியூவல் எக்ஸாஸ்ட் பொறுத்த வரைக்கும். ஸோ இந்த வண்டியோட ஒரு ஓனர்ஷிப்லாம் நான் கூடி சீக்கிரம் வந்து போடுறேன். ஓனர்ஷிப்லாம் சீக்கிரம் வந்துடும். நல்லா அந்த பளபளன்னு இருக்குங்க. அந்த குவாலிட்டி வந்து நல்ல செராமிக் போடுற மாதிரி பளபளன்னு இருக்குது. மேட்லேயும் கொடுத்துருக்காங்க, இதுலேயும் கொடுத்துருக்காங்க. அது ஒரு சூப்பரான விஷயம். நல்லாவே இருக்குது வண்டியோட எக்ஸ்டீரியர்ஸு. இதில் இன்னும் நிறைய ஆட் ஆன் ஆக வேண்டியது இருக்குது வண்டியில், டூரர் கிட்ஸ்லாம். ஸோ அதெல்லாம் வந்ததுக்கப்புறம் இன்னொரு வீடியோ வேணால் போடலாம். ஸோ இந்த டயர்ஸ் இன்டர்ஃபேஸ் தான் நான் சொன்னது. அந்த ரோட் கிரிப்க்கு ஏற்ற மாதிரி இந்த டயர் இன்டர்ஃபேஸ் கொடுத்துருக்காங்க. 3 வண்டிக்கும் 3 டிஃப்ரெண்ட் டயர்ஸு. ஸோ இன்றைக்கி எல்லா வண்டியோட வீடியோஸும் நான் வாக் அரவுண்ட் ரிவ்யூஸ் போட்டுருவேன். ஸோ கண்டிப்பாக சேனலில் செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி எல்லா வண்டியோட வீடியோஸும் வந்து வந்துடும். ஓகேங்களா, ஸோ முன்னாடி பொறுத்த வரைக்கும் இதான் வீல்ஸ். ஓகேங்களா, வீலோட இன்டர்ஃபேஸ் ரிஃப்ளெக்டர்ஸ் கொடுத்து சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்பெக்ஸ்லாம் சொல்லி முடிச்சுட்டு ஃபர்ஸ்ட் என்னோட இம்ப்ரெஷன் சொல்கிறேன் வண்டியை பொறுத்த வரைக்கும்.
ஏறி உட்காந்து பார்க்குறேன். நான் நல்லா ஒரு ஹைட்டான பர்சன் தான், 6 ஃபீட் நல்லா ஹைட்டான பர்சன் தான். கால் வைக்கிறேன், நல்லாவே ஆப்ட் ஆகுது. கால் வந்து அந்த க்ரிப்பில் அப்படியே உள்ளே போகுது, நல்லாவே எனக்கு ஆப்ட் ஆகுதுங்க. வண்டி வந்து நான் உட்கார முடியுது, நல்லா அப்கிரேட் ஹேண்டில் பார்ஸு. வண்டியை நல்லா ஒரு அப்கிரேடான பொசிஷன்லேருந்து நல்லா பார்க்க முடியுது. டூரருக்கு கன்ஃபார்ம் இந்த வண்டி வந்து சூப்பராக இருக்கும் அப்படிங்கிறத என்னோட ஒரு இது. ஸோ எஸ்கேஸ் நான் வீடியோ அப்படியே எண்டப் பண்ணிக்கிறேன். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வண்டி எங்கிட்ட வந்து தூக்கிட்டு போகிறாங்க, அவ்வளோதான் தர முடியும் அப்படின்ட்டாங்க. ஸோ அவ்வளோதான், வீடியோ அப்படியே எண்டப் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்தடுத்து டுகாட்டியோட அட்வென்ச்சரோடது, அதுக்கப்புறம் பாபர் அந்த செக்மெண்ட்டோடது, இது எல்லாமே நான் அடுத்தடுத்து வந்து போடுறேன். ஸோ see people next video and the passion program of you with this Yezdi Scrambler. So bye guys.